அக்கா அக்கா நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், அந்த கடை திறந்துச்சு. இப்போ நம்ம இங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு தேவையான சோஃபா அதெல்லாம் வாங்கலாம். இங்கே ரொம்ப ரொம்ப சீப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். ஓ அப்படியா, நீ சொன்னது கிடையாது, நல்லா சூப்பராக தான் இருக்குது. சரி, நான் வந்து ஒன்று சொல்கிறேன், அதை கேளு. ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறமேட்டு நான் வாங்குறேன். நான் அது வரைக்கும் அங்கே போய் உட்காந்துருக்கேன். ஓகேக்கா, நான் போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வரேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா. ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட போய் கேட்போம். பிரதர், மேம் வெல்கம் டு அவர் ஷாப் மேம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சோஃபா காட்டுங்க. இந்த சோஃபா எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் சோஃபா நான் ஸ்டார்டிங்கே பார்த்துட்டேன். ஸோ வந்துட்டு மேம் இந்த சோஃபா வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 25,000 கிட்ட வருது. நல்ல ஸ்மூத்தாக, நல்ல ஸ்ட்ரக்சரோட, நல்ல சூப்பராக இருக்கும் மேம். நல்லா நிறைய கொஷின்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். ஓகே சார், நான் இந்த சோஃபாவை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து எல்லா பொருளும் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு ஷெல்ஃப், நல்ல பெரிய ஷெல்ஃப் வேணும். ஸோ மேடம் நீங்கள் கேட்குறதுக்கு இந்த ஷெல்ஃப் நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஷெல்ஃபில் வந்து நமக்கு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. பட் கரை தொடர்ந்து இந்த கொஞ்ச நாள் இந்த ஷெல்ஃப் நல்லா டிமாண்ட் போய் வந்து நிறைய காலி ஆயிடுச்சு. இந்த ஷெல்ஃப் உங்களுக்கு ஓகேவா? இது வந்து உங்களுக்கு 10,000 கிட்ட வருது மேம். ஓகே சார், இதெல்லாம் நீங்கள் வச்சுருங்க. நான் போய் இன்னொன்று ஒருத்தவங்க கூப்பிட்டு வரேன். அக்கா, நான் ஏதாச்சும் வாங்கிட்டேன், நீங்கள் போய் வாங்குங்க. ஓ சரி ஜாஸ்மின், நான் போய் வாங்கிட்டு வரேன். பிரதர், நான் இங்கே ஒரு பெட்டு வந்து ஆல்ரெடி பார்த்துட்டேன். ஸோ அந்த பெட்டு வந்து எவ்வளோ ரேட்டுன்னு சொன்னீங்களா, பார்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு படுத்து பார்த்துக்கிறேன், அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சிருந்தா நான் வாங்கிக்கிறேன். நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஓகே பிரதர், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டே வாங்கிக்கிறேன். இந்த பெட்டோட ரேட் எவ்வளோ? இந்த பெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95,000 கிட்ட வரும். ஓகேங்களா மேம்? சரி, எனக்கு வந்து ஒரு மாடர்ன் கபோர்டு வேணும், அதையும் நான் பார்த்துட்டேன். ஸோ அந்த கபோர்டுக்குள்ளே வந்து மிரர்லாம் இருக்கா? எஸ் மேம், இந்த மிரர் வந்து உள்ளே இருக்கும் கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த கபோர்டில் வந்து ஆஃபாக இருக்கும். ஸோ தட் நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்து உங்கள் கிளாத்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஏதாவது சீக்ரெட்டான பணம், கோல்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ யாருக்கும் தெரியாது. இது எல்லாத்தையும் எங்கள் ஹோமில் பார்சல் பண்ணிடுங்க.